Hi friends, welcome to Rati Creations. This is Nadia Gopinath. So இன்னைக்கு நான் பார்க்க போற collection வந்து ஒரு mixed jewelry collections தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனலோட ஆஃபர்ஸ், giveaways, new arrivals இதெல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படினு நினைச்சீங்கன்னா நம்ம YouTube சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க, Instagram வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. So தமிழ்நாடு 60 அது ஸ்டில் 100 rupees வரும் shipping charges, international shipping பண்ணிட்டு இருக்கோம். So இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாமே வந்து கியூட்டான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஐம்போன் இயரிங்ஸ் தான். So எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். அந்த திக்னஸ், ஸ்டோன் கவுண்ட், வெயிட்க்கு ஏத்த மாதிரி பிரைஸ் வந்து டிஃபர் ஆகும். எல்லாமே வந்து சவுத் இந்தியன் ஸ்கூல் பேக் தான். ஸோ இப்போ இந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்கு அப்படின்னா இது வந்து நீங்க இதில் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ என்ன கலர் வேணாலும் நீங்க இன்டர்சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன்லயுமே ஸோ ஜே டைப் இயரிங்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுலயே பாருங்க ஃபுல் கிரீன், ஃபுல் ஒயிட், ஃபுல் ரூபி, ரூபி வித் ஒயிட், ஃபுல் ஒயிட்லாம் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்னுமே வந்து அவர் பெஸ்ட் செல்லர். ஸோ இதுல வந்து ஒயிட்டை தவிர்த்து எல்லா பேட்டர்னும் இருக்கு. ஒயிட் வந்து கொஞ்சம் அதை விட பெரிய சைஸ்ல இருக்கு. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. என்ன கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருக்கோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ யூடியூப்ல வரும். ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.